நம்முடைய மரணம் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நரை முழுவதும் பரவி, தோள்கள் சுருக்கமாகி, காதுகள் அனைத்தும் தொங்கி, தோல் அனைத்தும் சுருங்கி, கூன் வளைந்து, சுமார் 110 வயதில்தான் நமக்கு மரணம் வர வேண்டும். ஆனால் இன்று என்ன நடக்கிறது? இளவயது மரணங்கள் சாதாரணமாக நடக்கிறது. 30 வயதில் மாரடைப்பு என்று சொல்லி தங்களை மரணத்தின் பிடியில் சென்று கொண்டு விடுகிறார்கள். 45 வயதில் சாதாரணமாக இறக்கிறார்கள். 60 வயதில் இறந்துவிட்டால் பரவாயில்லை, வாழ்ந்து நன்றாக மறைந்துவிட்டான் என்று போற்றுகிறார்கள். 60 வயது மரணம் எல்லாம் ஒரு மரணமா? இன்று நம்முடைய ஆயுட்காலம் என்பதே 60 வயதில் முடிந்துவிட்டதாக எல்லோரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் 60 வயதில்தான் உங்கள் வாழ்க்கையின் அனுபவ பாடங்களை கற்றுக்கொள்வதற்கான தருணம் என்பதை மறந்து விடுகிறார்கள். 60 வயது வரை நம்முடைய வாழ்க்கை போராட்டத்திற்கான வாழ்க்கை. உணவுக்காகவும், உடைக்காகவும், இருப்பிடத்திற்காகவும், தன்னுடைய மகனுக்காகவும், பேரனுக்காகவும் உழைத்து உழைத்து தங்களுடைய வாழ்க்கையின் ஆதாரத்தை தேற்றிக்கொள்வதற்கான காலகட்டங்கள். 60 வயதுக்கு மேல் சுமார் குறைந்தபட்சம் 100 வயது வரை எல்லா மனிதர்களும் வாழ்வதற்கு இறைவன் வகுத்து கொடுத்திருக்கிறார். ஆனால் இன்று எல்லோரும் அப்படி எண்ணுவது கிடையாது. 60 வயது வாழ்ந்துவிட்டால் ஆயுள் போதுமான வாழ்க்கை என்று மனதில் தங்களை தாங்களாகவே திணித்துக் கொள்கிறார்கள். நாம் அப்படி இறந்து போவதற்கு பிராய்லர் கோழிகள் கிடையாது. வெறுமனே செயற்கையாக உருவாக்கப்பட்ட மனித பிண்டங்கள் கிடையாது. இதையெல்லாம் புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கை என்பது இறைவன் கொடுத்தது. இந்த பிறவியின் முழுமையான அர்த்தத்தை வாழ்வதற்கு 60 வயதிற்கு மேல்தான் உங்களுக்கு இறைவனின் சாராம்சத்தை அடைவதற்கான முழுமையான நேரம் கிடைக்கும். முதுமை நம்மை தழுவும் வேளையிலே நாம் இறைவனை மனதார வணங்கி தியானித்து அதன் மூலம் ஞானத்தை அடையலாம். இன்றைய பொருளாதார தேவையான காலகட்டத்தில் நாம் பொருளாதாரத்திற்காக வாழ்ந்து பொருளாதாரத்தின் தேவைகளுக்காகவே நம்முடைய உழைப்பை எல்லாம் கொடுத்து பின் அந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளின் காரணமாக மனம் வெதும்பி மரணித்துக் கொண்டிருக்கிறோம். மரணம் என்பது பொருளாதாரத்திற்காகவா? யோசித்து பாருங்கள். வாழ்ந்து தின்று மடிந்து போவதற்கான வாழ்க்கையா இந்த வாழ்க்கை? எவ்வளவு அற்புதமான வாழ்க்கை! 100 வயது வரை நீங்கள் மிகவும் எளிமையாக அற்புதமாக வாழ்வதற்கான கடவுள் வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறார். ஆனால் யாரோ ஒருவன் சொல்லிவிட்டார், மனிதனின் சராசரி ஆயுட்காலம் 60 ஆண்டு 50 ஆண்டு என்று சொல்லி. நம்முடைய முன்னோர்களை எல்லாம் நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? இளவயதில் மரணங்கள் என்பது மிகவும் குறைவாக இருந்திருக்கும். ஆனால் சமீப காலங்களில் நாம் 40 வயதை கடந்து விட்டாலே மரணம் என்பதை வரவேற்க தயாராகி விடுகிறோம். இதற்கு எல்லாம் என்ன காரணம்? யார் இந்த மனப்போக்கை விதைத்தது? நம்முடைய முன்னோர் அறிவியலை மறந்தோம். நம்முடைய முன்னோர்களின் பண்பாட்டை மறந்தோம். நம்முடைய முன்னோர்களின் கலாச்சாரத்தை மறந்தோம். நம்முடைய முன்னோர்களின் உணவு பழக்க வழக்கத்தை மறந்தோம். ஆகவே நீங்கள் முன்னோர்களின் ஞாபகங்களையும், முன்னோர்களின் வரலாறுகளையும், முன்னோர்களின் வாழ்ந்த வழிகாட்டுதல்களையும் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். அந்த வாழ்க்கை முறைகளை எல்லாம் நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். அப்படி கற்றுக்கொண்டால் இந்த வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக இருக்கும். நீங்கள் நிஜமாகவே ஜெயிக்க வேண்டும் என்றால் உங்களுடைய முன்னோர்களின் வழிகளை நீங்கள் கடைபிடியுங்கள். உங்களுக்கென்று ஒரு பாரம்பரியம் இருக்கும். அந்த பாரம்பரியத்தை தான் ஜாதிய அடைமொழி என்று இன்று அடைத்து விட்டார்கள். இன்று குருவிக்காரர்களை பாருங்கள். அவர்கள் எங்கோ இருப்பார்கள், எங்கோ செல்வார்கள், மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். வீடு கிடையாது. ஆனால் அவர்களுடைய ஆயுட்காலம் மிகவும் அதிகமாக இருக்கும். வயதான பெண்மணிகள் வீட்டிலே வேலை செய்து கொண்டிருப்பார்கள். இளைஞர்களும் இளைஞர்களும் பாசிமணிகளை விற்று கொண்டிருப்பார்கள். ஒவ்வொரு பாரம்பரிய கலாச்சாரங்கள் ஒளிந்திருக்கும். நாம் அவைகளையெல்லாம் ஒழித்துவிட்டு சமத்துவம், சகோதரத்துவம் என்று நம்முடைய மனிதாபிமான அடிப்படை உரிமைகளை எல்லாம் மறந்துவிட்டு ஏதோ ஒருவன் நமக்குத்தான் அடிப்படைகளை போதிக்கிறான், நல்ல கல்வி போதிக்கிறான், நல்ல சமூக அக்கறை போதிக்கிறான் என்று அவன் மேலை நாட்டு நாகரிகத்தை மிகப்பெரிய நாகரிகமாக சொல்லி நம்முடைய அடிப்படை பாரம்பரிய கலாச்சாரத்தை அழித்து விட்டார்கள். ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். எல்லா உயிர்களும் ஒன்றுதான். எல்லா உயிர்களுக்குள்ளும் ஒரே ரத்தம்தான் ஓடுகிறது என்று
ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஓடுகின்ற இரத்தத்தை பற்றி புத்தன் அப்போதே சொல்லிவிட்டு சென்று விட்டான். அதை போன்ற ஆன்மீகவாதிகள் எப்போது சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். ஆனால் இப்போதுதான் யாரோ எவனோ சொன்னான் என்று நாம் நம்மையெல்லாம் மாறுதட்டி கொண்டு நம்முடைய கலாச்சார பாரம்பரியங்களை மறந்துவிட்டோம். ஒவ்வொரு உயிர்களையும் நேசியுங்கள், ஒவ்வொரு மனிதர்களையும் நேசியுங்கள், ஒவ்வொரு மனித பாரம்பரியங்களையும் நேசியுங்கள். உங்களுடைய கலாச்சார பண்பாடுகளை எல்லாம் நீங்கள் தோண்டி எடுங்கள். அதை விடுத்து மனிதர்களுக்குள் சக மனிதர்களுக்குள் போட்டி மனப்பான்மையை உருவாக்கி கொள்ளாதீர்கள். உங்களுக்குள் ஆழ்ந்து எடுப்பதற்கான அற்புதமான வாழ்க்கை முறைகள் இங்கே இருக்கிறது. நம்முடைய பாரம்பரியத்தினுடைய அற்புதமான வழிகாட்டுதல்கள் இன்னும் பொக்கிசங்களாக நிறைந்து கிடக்கிறது. உங்களுடைய வாழ்ந்து கொண்டிருக்கும் கடைசி மூதாதைகளிடம் சென்று இந்த வாழ்க்கை வழிமுறைகளை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் எதை கற்றுக்கொள்கிறீர்களோ இல்லையோ, மிகப்பெரிய நபராக வருவதற்கு, மிகப்பெரிய மனிதராக வருவதற்கு உங்களை விட மூத்த இறந்து கொண்டிருக்கும் வயதான ஆட்களிடம் சென்று நீங்கள் இந்த வாழ்க்கை வழிமுறைகளை கற்றுக்கொள்ளுங்கள். அவர்களின் அனுபவங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுக்கும். அவர்களின் வழிகாட்டுதல்கள், வாழ்க்கை வரலாறுகள், இந்த மரபு ரீதியான வாழ்க்கை முறையை, கலாச்சார பண்பாட்டு நெறிமுறைகளை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். நீங்கள் அவர்களிடம் பொறுமையாக பேசி அந்த வழிமுறைகளை எல்லாம் கற்றுக்கொள்ளுங்கள். அப்படி கற்றுக்கொண்டால் இந்த வாழ்க்கை என்பது மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது. இன்றும் கூட நம்முடைய கிராமத்தில் 90 வயது 100 வயது ஆட்கள் நிறைந்து கிடக்கிறார்கள். அவர்களை சென்று சந்தியுங்கள். அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், எப்படி ஆரோக்கியமாக இருக்கிறார்கள், எப்படி தங்களுடைய வாழ்க்கை முறையை அமைத்துக் கொண்டார்கள் என்பதை நீங்கள் பாடமாக கற்றுக்கொள்ளுங்கள். இன்று நீங்கள் ஒரு யூனிவர்சிட்டியில் சென்றோ கல்லூரியில் சென்றோ எல்லாம் இப்படிப்பட்ட வழிமுறைகளை நீங்கள் கற்றுக்கொள்ள முடியாது. அப்படி நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டுமானால் பல ஆயிரங்களையும் லட்சங்களையும் செலவழித்து அதற்கொரு வழிமுறைகளை மேலை நாட்டிலிருந்து நமக்கு கற்றுக் கொடுப்பான். அந்த அணுகுமுறையெல்லாம் இங்கே வேகாது. அந்த பருப்பு எல்லாம் இங்கே வேகாது. நம்முடைய முன்னோர்களை தேடி செல்லுங்கள். நம்முடைய கலாச்சாரமான கோவில்களுக்கு செல்லுங்கள். அங்கே கல்வெட்டுக்களில் நம்முடைய வாழ்க்கை சாராம்சம் இருக்கும். நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த வரலாறு இருக்கும். இப்படிப்பட்ட அற்புதங்களை எல்லாம் நீங்கள் தேர்ந்து எடுத்து உங்கள் உள்ளத்தில் நீங்கள் உறுதியாக்கிக் கொள்ளுங்கள். நானும் 100 ஆண்டு வாழ்வேன், இந்த சமுதாயத்தை 100 ஆண்டுகள் ஒவ்வொரு மனிதனும் வாழ வைக்க முடியும் என்ற நம்பிக்கையோடு இருங்கள். அதை விடுத்துவிட்டு எனக்கு உப்பு இருக்கிறது, சர்க்கரை இருக்கிறது என்று நீங்கள் ஏதோ ஒரு மெஷினில் வைத்து ஒரு லேப் டெஸ்டின் மூலமாக அதை எடுத்துக்கொண்டு வாழ்வதற்கு ஆயத்தப்படாதீர்கள். நோய் என்பது வருவது போவது. உங்கள் உடலுக்குள்ளேயே அனைத்தையும் சரி செய்யக்கூடிய அற்புதமான ஆற்றல் இருக்கிறது. அந்த ஆற்றல் இருக்கிறது என்பதை நீங்கள் நம்புங்கள். உங்கள் உடம்பு என்பது ஒரு மெஷின் மட்டும் கிடையாது. தன்னைத்தானே சரி செய்து கொள்ளக்கூடிய ஒரு மெக்கானிக்கும் உள்ளே இருக்கிறார். அந்த மெக்கானிக்கை உணருங்கள். அந்த மெக்கானிக்கை நீங்கள் உணர்ந்து கொண்டால் இந்த உள்ளம் உடலும் மிகவும் சுத்தமாக, சுகாதாரமாக, ஆரோக்கியமானதாக இருக்கும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை நீங்கள் கண்டுகொள்ளுங்கள். வாழ்க்கை என்பது நோயற்ற வாழ்க்கை. நோயற்ற வாழ்க்கை ஒருவன் எவன் வாழ்கிறானோ அவனே இந்த உலகின் மிகப்பெரிய செல்வந்தன் என்று கூறுவார்கள். அப்படிப்பட்ட ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு நமது கலாச்சாரம் எடுத்துக்காட்டாக இருக்கிறது. அந்த கலாச்சாரத்தை எடுத்துக்காட்டாக வைத்துக் கொள்ளாமல் மேலை நாகரிக பண்பாடுகளையும் மேலை நாகரிக உணவுகளையும் நாம் சுமந்து கொண்டு இந்த வாழ்க்கையை ஏன் நாம் பகடைக்காயாக வைத்துக் கொண்டிருக்க வேண்டும்? 50 ஆண்டு 60 ஆண்டு வாழ்வது வாழ்க்கை அல்ல. 100 ஆண்டுகள் வாழ்ந்து முறையாக வாழ்ந்து இந்த சமுதாயத்தை நாம் மாற்றி அற்புதமான ஒரு வாழ்க்கை வழிமுறையை உருவாக்கி காட்ட வேண்டும். மருத்துவமனைகள் எல்லாம் எதற்காக வைத்திருக்கிறார்கள்? உங்களை மன ரீதியான நோயாளியாக மாற்றி அதன் மூலம் குளிர் காய்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் வாழ்வது உங்கள் வாழ்க்கை, உங்களுக்கு கடவுள் கொடுத்த வாழ்க்கை. இதில் மருத்துவர்களோ மருத்துவமனைகளோ அல்லது மனநல ஆலோசனை என்று சொல்லிக் கொண்டிருக்கும் வேறு யாரோ கிடையாது. உங்கள் வாழ்க்கை உங்களுக்கானது. 100 ஆண்டுகள் வாழ்வதற்கு இறைவன் உங்களுக்கு அற்புதமான சந்தர்ப்பங்களை கொடுத்திருக்கிறார். நல்ல காற்று, நல்ல உணவு, இப்படி ஏராளமான விஷயங்கள் நம்மை சுற்றி இருக்கிறது. தேடி பார்த்து அவைகளை எல்லாம் உணருங்கள். உணர்ந்து உங்களுக்குள்ளே தெளிவு நிலையை அடையுங்கள். அந்த தெளிவை அடையும் போது நீங்கள் மிகப்பெரிய நிலைக்கு வர முடியும். அப்படிப்பட்ட ஆன்றோர்களும் சான்றோர்களும் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கிராமப்புறங்களுக்கு செல்லுங்கள், ஆன்மீக தலங்களுக்கு செல்லுங்கள். உங்களுடைய ஆள் மனதை நீங்கள் மீண்டும் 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 அகழ்ந்தெடுத்து நீங்கள் யார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மிகப்பெரிய தமிழனின் மிகப்பெரிய பாரம்பரியமான இந்திய மக்களுடைய சாராம்சம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் உடம்பில் ஓடக்கூடியது ஆசிய கண்டத்தினுடைய மிகப்பெரிய பிரதிநிதி நீங்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். 100 ஆண்டுகள் வாழ்வது என்பது மிகவும் எளிதானது, நீங்கள் தயாராக இருந்தால். ஆகவே உங்களுக்குள் நீங்கள் தயாராக இருங்கள். இந்த வாழ்க்கை மிகப்பெரிய அர்த்தங்களை கொடுக்கும். வாழ முடியும் என்ற நம்பிக்கையோடு இருங்கள்.
நான் எப்படி வாழ்வேன்? இந்த சமுதாயத்தில் 60 ஆண்டுகளுக்கு மேல் நான் வாழ முடியாது, கவலை இருக்கிறது, என்னால் வாழ முடியாது, என்னை யார் பார்த்துக் கொள்வார்கள் என்று நீங்கள் ஏங்காதீர்கள். சின்னஞ்சிறிய வேலைகளை செய்து கொண்டு இன்றும் கிராமங்களில் ஆடுகளை வைத்துக் கொண்டும் மாடுகளை வைத்துக் கொண்டும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பின்புலம் என்று ஒன்றுமே இருக்காது. ஒரு சின்ன ஓலை குடிசை இருக்கும், உள்ளே 5-6 பாத்திரங்கள், அலுமினிய பாத்திரங்கள் இருக்கும், 2-3 சட்டைகள் இருக்கும், ஒரு மத்து, இப்படித்தான் இருக்கும். படுப்பதற்கு கூட அவர்களுக்கு கட்டில் இருக்காது, வெறும் பாயில் இருப்பார்கள், அல்லது பாய் கூட இல்லாமல் தரையில் படுத்து கிடப்பார்கள். ஆனால் அவர்கள் வாழ்க்கை 100 ஆண்டுகள் நிச்சயமாக இருக்கும். அவர்கள் எல்லாம் ஏன் வாழ்கிறார்கள் என்று கேட்டு பாருங்கள். ஏதோ ஒரு காரணத்தை கூறுவார்கள். அப்படி எதுவுமே இல்லாதவர்கள் கூட 100 ஆண்டுகளை வாழ்ந்து தங்களுடைய தலைமுறைக்கு தங்கள் பங்களிப்பை செலுத்திவிட்டு செல்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு எல்லா வசதியும் இருக்கும், உங்களுக்கு தேவையான வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் ஏன் 60 ஆண்டுகளுக்கு மேல் வாழ்வது பாரம் என்று எண்ணுகிறீர்கள்? உங்கள் மனபாரம் தான் உங்களை மருத்துவமனைக்கு அழைத்து செல்கிறது. உங்கள் மன அழுத்தம் தான் உங்களை நோயாளியாக்குகிறது. உங்கள் மன அழுத்தம் தான் உங்களை வேறு விதமான மன மாற்றங்களில் இருந்து உங்கள் திசை மாற்றி செல்லக்கூடிய மடைகளாக மாறுகிறது. ஆகவே நீங்கள் எண்ணுங்கள், உங்களுடைய பயணத்தை நீங்கள் சுற்றுப்பயணங்கள் எங்கெங்கோ செல்கிறீர்கள், கிராமங்களுக்கு செல்லுங்கள், மலைவாழ் மக்கள் இருக்கும் இடங்களுக்கு சென்று பாருங்கள். அங்கே முதியவர்களை சென்று சந்தியுங்கள். எப்படி வாழ்கிறீர்கள் என்று அவர்களிடம் கேட்டால் அவர்களுக்கு வங்கி கணக்கு கூட இருக்காது. எந்த கணக்கும் இல்லாமல் தங்களுடைய வாழ்க்கை கணக்கை மட்டுமே கணக்கு போட்டு வாழ்ந்து வருகிறார்கள், கடவுள் துணையோடு. அப்படிப்பட்ட மக்களின் துணையோடு நீங்கள் வாழ்ந்து பாருங்கள். மன ஆரோக்கியத்தோடு, உடல் ஆரோக்கியத்தோடு, மிகப்பெரிய சக்தியோடு, இறைவனின் கருணையோடு நீங்கள் வாழும் ஒவ்வொரு வினாடியும் அர்த்தமுள்ளதாக மாற்றுங்கள். உங்களுக்கான பங்களிப்பு இருக்கும் வரை கடவுள் உங்களுக்கான வாய்ப்புகளை இங்கே வாழ்வதற்கு கொடுத்திருப்பார். அதை விடுத்து நீங்கள் மனதால் என்னுடைய மரணம் நெருங்கிவிட்டது, நான் இப்போது இறக்கப் போகிறேன், அடுத்த வருடம் இறக்கப் போகிறேன், 60க்கு மேல் இறக்கப் போகிறேன் என்று உங்களுக்குள் ஆயுளை நிர்ணயித்துக் கொள்ளாதீர்கள். உங்களால் முடியும். 100 ஆண்டு 110 ஆண்டுகள் வாழ்ந்து நம்முடைய பேரப்பிள்ளைகளையும் சந்ததிகளையும் நாம் வளமாக உருவாக்க முடியும். அதன் மூலம் ஆரோக்கியமான ஒரு சமுதாயத்தை உருவாக்க முடியும். அந்த எண்ணங்களின் மூலமாக ஒரு புதிய அற்புதமான நம்முடைய பாரம்பரிய கலாச்சாரத்தை காக்க முடியும் என்பதை புரிந்து கொண்டு செயல்படுங்கள். வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். ஸ்ரீ யோகவன ஈசன் போற்றி, ஸ்ரீ யோக நவரத்னாலயா போற்றி.